உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய சம்மர் எண்ட்ல போட்டிருக்கக்கூடிய சேல் ஆஃபர்ஸ் ஆன் ஏசிக்கு தான் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா சம்மர் முடியிற தருணத்துல நம்மளுக்கான ஏசிஸ் எல்லாமே சரியான அஃபோர்டபிள் ரேட்ல கிடைக்கும். நல்ல நல்ல ஏசி எல்லாமே கிடைக்குங்க. டியூரிங் ஆஃபர் டைம்ல இத காம்போவா நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நல்ல பெனிஃபிட்டாவே இருக்கும். சோ ஏசி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க கம்பெனி அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய ஏசியை ஸ்டாக் அவுட் பண்ணணும்னு நினைப்பாங்க. சோ இந்த டைம் நீங்க யூஸ் பண்ணி இந்த ஏசிஸ் எல்லாமே சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம லேட்டஸ்ட் வெர்ஷன் ஏசி இயர் ஸ்டார்டிங்ல அனௌன்ஸ் பண்ணப்பட்ட ஏசியுமே நம்மளுக்கு இந்த மாதிரி டைம்ல சம்மர் எண்ட் ஆகும் பொழுது ஆஃபர் பீரியட்ல கிடைக்கும். ஆஃபர் பிரைஸ்லயும் கிடைக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விதமான எல் நானோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கிளைமாட்டிக் கண்டிஷன்ல நிறைய விதமான வேரியேஷன்ஸ் இருக்கு. ரொம்பவே ஹீட் வேவ் வரும் அப்படின்றாங்க, அதிகப்படியான ஃப்ளட் வரும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி நிறைய சிச்சுவேஷன் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 52 டிகிரி செல்சியஸுக்குமே விஸ்டாண்ட் ஆகிற மாதிரி சீக்கிரமா கூலிங் ஆகிற மாதிரியான ஏசிஸை நீங்க சூஸ் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே நீங்க ஃபேஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா PM 2.5 ஃபில்டர் மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய ஏசிஸ்ல ப்ரொவைட் பண்றாங்களா அப்படிங்கிறதுமே நீங்க என்ஷூர் பண்ணிக்கோங்க. 3D ஏர் ஃப்ளோ அப்படின்ற டெக்னாலஜி இருக்குங்க. அதாவது மல்டி வேஸ்ல நமக்கு ஏர் ஃப்ளோஸ் கிடைக்கும். சோ அந்த மாதிரியான ஏசியை சூஸ் பண்ணுங்க. ரைட் அண்ட் லெஃப்ட், டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 360 டிகிரி அளவுல உங்களுடைய ரூமை ஃபுல்லாவே கூல் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வருது. பெரும்பாலான இப்ப இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஏசி மாடல்ஸ் எல்லாமே ஃபில்டர் கிளீன் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இது என்ன மாதிரியான காம்பினேஷன்ல ஒர்க் ஆகும் அப்படின்னா நம்ம அந்த ஆப்ஷனை எனேபிள் பண்றதன் மூலமா நம்மளுடைய ஓவரால் அந்த ஃபின்ஸ் எல்லாத்திலுமே ஐஸ் ஃபார்மேஷன் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நேரம் கழிச்சு அதுவே பாத்தீங்க அப்படின்னா டிஃபார்ம் பண்ணும். ஃபார்ம் ஆன ஐஸை டிஃபார்ம் பண்ணி சோ அந்த டிஃபார்ம் ஆகக்கூடிய டைம்ல நம்மளுக்கு ஐஸ் கட்டி இருந்தது இல்லையா, அது எல்லாமே கரையும் பொழுது நம்மளுடைய ஃபின்ஸ்ல இருக்கக்கூடிய டஸ்ட்டுமே பாத்தீங்கன்னா அந்த தண்ணி வழியா கரைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இதுதான் ஃபில்டர் ஆட்டோமேட்டிக் கிளீன் ஆப்ஷனோட நிறைய ஏசிஸ்ல இப்ப லேட்டஸ்டா கொண்டு வந்திருக்காங்க. நாம வாங்கக்கூடிய ஏசியோட அவுட்டோர்ல ஆன்டி கரோஷன் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. ஸ்டெபிலைசரை பில்ட் இன் பண்ணிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஹை குவாலிட்டியான ஸ்விங் கம்ப்ரஸரோட வருதா, ஹெப்டா சென்ஸ் மாதிரியான சில லேட்டஸ்டான விஷயங்களையும் இதுல கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறதையும் நீங்க என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஒரு ஏசி நம்ம சூஸ் பண்றோம் போறோம் அப்படின்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா நம்ம ஏசியை பெருமளவுல நம்ம பார்க்கிற பட்சத்துல அதுல ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள் தெரிஞ்சிட போறது இல்ல. ரிமோட்ல என்ன ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். அந்த வகையில மேஜிக் டிஸ்பிளே அப்படின்னு சொல்லக்கூடிய நைட் டைம்ல LED உடைய டிஸ்பிளே நம்மளுக்கு ஏசில வருது இல்லையா, அது ஹிடனா கொடுக்குறாங்களா, அது மட்டும் இல்லாம நம்ம ரிமோட்ல அதை ஆஃப் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ரொம்பவே டிம் ஆகுமா இல்ல டோட்டலா ஆஃப் பண்றதுக்கான அந்த ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. அடுத்தபடியா ஈகோ மோட் ஏதாவது கொடுக்குறாங்களான்னு பாருங்க. சோ இப்போ நம்ம பாத்தீங்கன்னா 24 அப்படிங்கிறது காம்பினேஷனா நம்ம வைக்கக்கூடிய ஒரு ஆவரேஜ் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லலாம். சோ எல்லா ஏசி பிராண்ட்ஸுமே இதை தான் ரெக்கமெண்ட் பண்றாங்க. நீங்க 16க்கு போறத விட 24ல வச்சுங்க அப்படின்னா பவரும் சேவ் பண்ண முடியும். அட் தி சேம் டைம் உங்களுடைய ஏசியோட லைஃப் ஸ்பேனையும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கறத சொல்றாங்க. சோ அப்ப அந்த 24ல வச்சு ஈகோ மோட் இந்த ப்ளூ ஸ்டார் மாதிரியான ஏசி எல்லாம் வரும். அதை வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபேன் ஸ்பீடும் லோயர் ஆயிடும். அட் தி சேம் டைம் கூலிங்கும் பாத்தீங்கன்னா நமக்கு ஈவனா ப்ரொடியூஸ் ஆகும். சோ இந்த மாதிரி டைம்ல நமக்கு காஸ்ட் வைஸ்ல பவர் பில் அப்படிங்கிறது குறையுது. அது மட்டும் இல்லாம கூலிங்கும் பாத்தீங்கன்னா நமக்கு சரியான முறையில் சரியான டெம்பரேச்சர்ல கிடைக்குது. ஸ்லீப் மோட் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. அதே மாதிரி டைமர் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. ஃபில்டர் கிளீன் பண்றதுக்கான அந்த ஆப்ஷன், ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபீச்சர்ஸ் கொடுக்குறாங்களா, ஃபேன் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்றதுக்கான அந்த ஃபீச்சர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு ரிமோட் ஆக்சஸ்ல இருக்கும். சோ நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இல்லங்க எனக்கு வைஃபை இருக்கு, எங்க வீட்ல ரவுட்டர்ஸ் எல்லாமே இருக்கு, நான் ஸ்மார்ட் ஏசி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா நீங்க அந்த மாதிரியான ப்ராடக்ட் கூட போயிடலாம். எப்பவும் போல 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 5 இயர்ஸ்க்கான PCB வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியுமே ஆவரேஜா எல்லா பிராண்ட்ஸுமே கொடுக்குறாங்க. நாய்ஸ் லெவல் கம்மியா இருக்க மாதிரியும் அட் தி சேம் டைம் நம்மளுக்கு நம்ம வாங்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் உடைய லைஃபை நம்ம கரெக்டா ரெகுலரா கிளீன் பண்ணும் பட்சத்துல இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரெப்யூட்டடான பிராண்டை சூஸ் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா இருக்கக்கூடிய ஏசி மாடல்ஸ் எல்லாம் என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Yearend Airconditioner பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்கான 3-star ஸ்பீட் இன்வெர்டர் ஏசி மாடல் 6-in-1 கன்வெர்ட்டபிள் அண்ட் மேக்ஸி கூலிங் கெபாசிட்டியோட வருது. ஆட்டோ ஸ்விங் வித் டர்போ கூல் ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. சூட்டபிள் ஃபார் மீடியம் சைஸ்ட் ஆஃப் ரூம் ஆஃப் அப் டு 160 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கவரேஜ் இருக்குங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,990 ரூபீஸ்க்கு செல் பண்ணுவாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 22,730 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு.
7th பிளேஸ்ல Godrej ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்கான 5-star split இன்வெர்ட்டர் 5-in-1 convertible AC, heavy duty cooling at 52 degrees Celsius, iSense technology and powered by AI featureோட வருது. anti corrosive and anti freeze thermostat ஓட தராங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 35,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 14,216 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Samsung ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 110 5-star split inverter air conditioner, Wi-Fi energy saving voice control power cool feature வருது. 4-way swing with 5-step convertible AC மாடலுங்க இது. Voice and app control through Alexa assistant feature இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 38,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,408 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Blue Star ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்கான 4-star split inverter with Wi-Fi AC மாடலா வருது. Nano Blue Protect technology, 100% cooling at 43 degrees Celsius ஓட வருது. D4 self clean technology and 5-in-1 convertible, smart Wi-Fi control feature and turbo cool feature இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 40,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,746 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Daikin ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 2026 மாடல் 1.5 டன்கான 4-star split inverter AC மாடல், 2-way swing with vertical and horizontal swing ஓட வருது. 10 இயர்க்கான comprehensive warranty and 5 இயர்க்கான PCB board warranty தராங்க. cools up to 54 degrees Celsius and PM 2.5 filter power chill function இருக்கு. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 40,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 2,415 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Voltas ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன் 5-star split inverter AC மாடல், 5-step adjustable mode R32 green refrigerant ஓட வருது. 2-way swing and hang air throw AC மாடல், anti corrosive gold fin condenser mold ஃப்ரீயா வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 42,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 43,049 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Panasonic ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்கான 5-star split inverter with Wi-Fi smart featureோட வருது. Dust Buster technology matter enabled with AI featureோட தராங்க. 4-way swing cools at 45 degrees Celsius, auto swing function, 8-in-1 convertible with PM 0.1 filter AC மாடலா வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 47,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 23,837 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல IFB ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 210 3-star split inverter AC மாடல் with hybrid மோடோட வருது. heavy duty compressor and long air throw இருக்கு. AI with 7 inbuilt sensor and hybrid mode கொடுத்திருக்காங்க. cools even at 45 degrees Celsius and self clean technology வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 48,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,360 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஏர் கண்டிஷனர் அது Flipkart Amazon அதனால செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபேஸ் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா அப்படி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ signing off, you have a nice day.